இதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, பேக்கிங் பவுடர், உப்பு, சீனி, பிளேன் ஃப்ளவர், வெனிலா எசன்ஸ், பட்டர், பால். ஒரு கிண்ணத்தில் பிளேன் ஃப்ளவர் போடணும், சீனி போடணும், உப்பு போடணும், பேக்கிங் பவுடர் போடணும், எல்லாத்தையும் கலந்து விடணும். இன்னும் ஒரு கிண்ணத்தில் சூடாகின பட்டர், பால், வனிலா எசன்ஸ், முட்டை எல்லாத்தையும் கலந்து விடணும். மா கிண்ணத்தில் ஊற்றி எல்லாத்தையும் கலந்து விடணும். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி 2 பக்கமும் பொரிய வைக்கணும்.